புறா ஏன் குளிக்குது? புறா குளிக்கிறனால அதோட பாடி டெம்பரேச்சர் குறையுமான்னு பார்த்தா பாடி டெம்பரேச்சர் வந்து குறையாது. ஏன் ரீசன் பார்த்தீங்கன்னா, புறா வந்து ஒரு வார்ம் பிளட் ஸ்பீசஸ். அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எப்பயுமே ஒரு அளவுக்கு வார்மாக தான் இருக்கும். அதனால பாடி டெம்பரேச்சர் குறையாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, புறா குளிக்கிறதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா, தன்னோட ஃபெதர்ஸ் வந்து சுத்தமாக வச்சுக்கிறது. புறாவுக்கு வந்து 2 விதமான ஃபெதர்ஸ் இருக்கும். ஒன்று பிரைமரி, ஒன்று செகண்டரி. அந்த பிரைமரி விங்ஸ்ன்றது தான் நம்ம கள்ளி பார்ப்போம், அந்த 10 கள்ளி வரைக்கும். செகண்டரி விங்ஸ்ன்றது இந்த சைடு புறாவோட செஸ்ட்லேருந்து இங்கிட்டு ஒரு 11 விங்ஸ் இருக்கும், அந்த ஃபெதர்ஸ் இருக்கும். புறாவோட ஃபெதர்ஸ் வந்து பொதுவாகவே வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. தண்ணி பட்டா அதில் நினையாது, தெரிச்சு ஓடும். ஸோ புறா வந்துட்டு பொதுவாகவே ஒரு 1800 மீட்டர் ஹைட் வரைக்கும் பறக்கும். ஸோ ஒன்று முழுக்கைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று அரக்கை. அந்த அரக்கை புறா வந்து ஒரு 800 மீட்டர் வரைக்கும் பறக்கக்கூடியது. ஸோ இவ்வளோ தாங்க புறா பற்றி.